मुझे बड़ी खुशी हो रही है, मैं पहली बार चेन्नई आया हूँ और ज़्यादा खुशी इस बात की है कि कल से मेरे लिए एकदम एक अलग ट्रिप है। आते ही मैंने एक फिल्म देखी, रंजीत जी से मिला, अभी राम और खुशबू जी से मिला, और सरप्राइज़ की बात है कि वो उनके साथ मराठी में बात किया, तो ये भी मुझे बहुत अच्छा लगा। और आप जिस तरीके के काम कर रहे हैं यहाँ पे, ये देख के मुझे बहुत ही खुशी और हैरानी भी होती है कि इतने लोग साथ में मिलके काम कर रहे हैं। और आज इस मौके पे मुझे यहाँ बुलाया और मेरी मतलब आपकी खुशी में मुझे शामिल किया, इतने बड़े आज के मोमेंट में मुझे शामिल किया, मैं बहुत खुश हूँ। और सब लोगों ने जो भी बात किया, मैंने थोड़ा इनसे समझ लिया। आप भी मुझे बोल दो अगर आपको ट्रांसलेट करना है बीच में, ये बहुत हेक्टिक वाला प्रोसेस होगा कि मैं एक बात करूँगा और ये आप बोलिए, मतलब जो भी आपके लिए मुश्किल ना हो जाते। எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நேற்று வந்தோடனே ஒரு கிதாபும் கே மகத்துவ கி பாத் கீ ஜா ரஹி ஹை சப் லோக் போல் ரஹே ஹேன். மே மேரி ஜிந்தகி மே கிதாபும் கா மஹத் ஆப்கோ பதா தூ, கியோன்கி மே தஸ்வீ மே பஹலி பார் ஃபெயில் ஹுவா, தப் தக் மே படதா நஹீ தா, ஆர் மே பஹுத் பாக்கி காம் கர்தா தா, பஹுத் ஜியாதா மத்லப் மே பிகடா ஹுவா பச்சா தா, ஆர் ஜப் தஸ்வீ ஃபெயில் ஹுவா தோ சாரே ஜோ தோஸ்த் ஹே வோ ஆகே படு கயே ஆர் மே வஹீ ருக் கயா और बोर होता रहा कुछ। मैं जिन दिनों पढ़ता था तब इंटरनेट और ये कुछ चीज़ें नहीं थी, टीवी भी नहीं था गांव में ज़्यादातर, तो मैं जो हाथ में आए वो पढ़ने लगा, न्यूज़पेपर से लेके मैगजीन्स और जो भी है पूरा पढ़ देता था। और होते होते मैं मेरे हाथ में किताबें आ गई और मैं किताबें पढ़ने लगा। और शायद राम जी ने भी बात कहा कि आज जो किताबें यहाँ हैं, हम किताबों के ज़रिए इतने महानुभावों से बात कर सकते हैं, इतने बड़े बड़े लोगों से बात कर सकते हैं, आप बाबा साहेब अम्बेडकर से लेके बड़े फिल्म मेकर से लेके आइंस्टाइन हो, कोई भी बंदा हो आप उससे बात कर सकते हैं। एक बंदे के लिए कोई भी, अगर अभी राम इतनी अच्छी फिल्में बना रहे हैं, रंजीत बना रहे हैं, मारी ने एक अच्छा फिल्म किया है, तो मान लो कि हमें पॉसिबल नहीं हो कि हर बार इनसे बात करें। खुशबू जी ने जैसे कहा कि बायोग्राफी ज़रा बोरिंग होती है और सत्य को छुपाती हैं, फिर भी लिखी तो कुछ ना कुछ, तो हालांकि हमारी दुनिया ऐसी है कि हम सत्य बता नहीं पाते हैं तो लोग छुपा देते हैं, लेकिन कोई लिखे तो हमको बहुत ज़्यादा मतलब लर्निंग होता है, तो किताबें बहुत ही ज़रूरी है। शायद मुझे पता नहीं चल रहा मैं कहाँ रुकूँ और क्या करूँ, ये बहुत இங்கே வந்து வாசிப்பினுடைய அவசியம் குறித்து பரவலாக இங்கே பேசப்படுது. அவருடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் புத்தகத்துடைய பங்கு என்ன அப்படின்னு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நான் வந்து 10ஆம் வகுப்பு ஃபெயிலு, சேட்டக்கார பிள்ளையாக இருந்தேன். ஸோ என் கூட படித்தவங்கள்லாம் முன்னேறி வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க, வாழ்க்கை ரொம்ப போராக இருந்துச்சு. இப்போ இருக்குமா இன்டர்நெட்டோ டிவியோ கிடையாது, கையில் கிடச்ச புத்தகங்களை வாசித்தேன், முழுக்க வாசித்தேன், அப்படியே மெல்ல மெல்ல என் கைகளுக்கு புத்தகங்கள் வந்து சேர்ந்தது. ஏற்கனவே ராம் சொன்னது போல் புத்தகங்களின் வழியாக மறைந்து போன மகாத்மாக்கள் அல்லது முன் தலைவர்கள், அவங்களோட பேச முடியும், உரையாட முடியும், அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும். எப்படி அவங்க குஷ்பு சொன்னது போல் பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு குறித்த அந்த புத்தகங்களில் வந்து பெரும்பாலும் பாதி அரை உண்மை அரை பொய்களை வச்சு தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அந்த அதை படிக்கிறதன் வழியாக நமக்கு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும். मैंने एक कविता पढ़ी थी कि दीमक जो होता है, दीमक जिसे क्या कहेंगे, हाँ दीमक जो होता है, दीमक के पढ़ना नहीं जानती है, वो किताबें देखती ही चाट जाती हैं। हाँ तो वो पढ़ना नहीं जानती हैं लेकिन वो किताबें खा जाती हैं। तो मुझे बहुत अजीब लगता है कि एक कीड़े कवि की कल्पना है ये, लेकिन कीड़े को भी किताबों का महत्व पता है, और हम बहुत दफ़ा नज़रअंदाज करते हैं कि किताबें क्या कर सकती हैं। और जब मैंने पढ़ना शुरू किया 10वीं के बाद, तो मेरी ज़िंदगी में बहुत बदलाव आया, बहुत उल्टा दिशा में मैं मतलब जा रहा था, और मुझे पता चला कि मेरा अस्तित्व क्या है, मैं कौन हूँ, मैं कहाँ से हूँ, मेरी धारणाएँ क्या हैं, और एक्चुअल में होना क्या चाहिए, ये किताबों ने मुझे समझाया।
பகத் லோகோ ஜின்கோ கபி மில் நீ பாயா உன் லோகோ கே பாரே மே படா ஜோ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஹே யா ஜோ துனியா பர்கா லிட்ரேச்சர் இங்கிலீஷ் மே ட்ரான்ஸ்லேஷன் ஜிஸ்கா ஹுவா தா तो माइकोस्की दोस्तोस्की से लेके सार्त्र इन लोगों को पढ़ा तो मुझे पता चला यार इतना अजीब मतलब ज़िंदगी है, लोग पढ़ मतलब इतना लिखते हैं और अलग अलग अनुभव है। मुझे ये भी याद है कि मैं जब चेकाओ का कहानी पढ़ने लगा तो मुझे अजीब एक दुनिया का मुझे पता ही नहीं था कि बर्फ और एक जैसे कि जर्मन और रशियन स्टोरीज जब पढ़ता था तो पहली बार जाके एक अजीब क्या कहे इम्पैक्ट भी मुझ पर हुआ था कि हालांकि मैं शराब जो है चौथी क्लास में था तब से पीना शुरू किया था और मैं सातवीं बंद किया था तो मैं ओडका नहीं पिया था, तो मैं चेकाओ को देख के ओडका पहली बार जाके पिया। और किताबें और ज़िंदगी मुझे लगता है कि बहुत इंटरेस्टिंग है, जब हम ज़िंदगी जीते हैं तो वो किताब नहीं होती है लेकिन लिखते हैं तो शायद वो एकदम उजागर हो जाती है और लोगों को हम इतनी किताबों के बीच बैठे हैं ये बहुत ही ऐतिहासिक बात है। पता नहीं என்ன சொன்னார்னா, ஒரு கவிதை படித்தாராம், அந்த கவிதையில் வந்து கரையான் கரையான்கள் கூட கரையான்களுக்கு வாசிக்க தெரியாது ஆனால் அது வந்து புத்தகங்களை தின்றோம், பூச்சிகளுக்கு கூட புத்தகங்களுடைய மகத்துவம் தெரிஞ்சிருக்குது மனிதர்களுக்கும் தெரியுங்கிற மாதிரி அவர் கவிதை படித்தாராம். அவருடைய வாழ்க்கையில் புத்தகங்கள் நுழைஞ்சதுக்கு பிறகு வாழ்க்கையினுடைய போக்கே மாறிப்போச்சு, தன்னுடைய இருப்பு என்ன, நான் யார், என்னுடைய லட்சியம் என்ன, எதை நோக்கி போகிறேன் அப்படிங்கிற குறித்து நிறைய அவருடைய கேள்விகள் நிறைய தேடி அவர் கண்டடைய தொடங்கினார். மேலை நாட்டு இலக்கியங்கள் அதனுடைய மொழிபெயர்ப்பு அதெல்லாம் வாசிக்க தொடங்கினப்போ அதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்கிறார், செகாவை படிச்சப்போ அதாவது அவர் சரக்கு அடிக்க தொடங்கினதும் நாலாவப்பிலே அடிக்க தொடங்கிட்டாராம், ஆனால் வந்து ஏழாவப்பாக்கில் விட்டுட்டாராம். அதுக்கப்புறம் ஓடுக்கா குடித்ததில்லை, பகலி பார் இன்ட்ரோடியூஸ் ஹுவா தா, ये मज़ा है, मतलब मैं हूँ मराठी हिंदी में बात कर रहा हूँ और ये तमिल में ट्रांसलेट कर रहे हैं हम। मुझे तो लगता है हर दिन कि जब भी मैं भारत घूमता हूँ तो हम एक अलग ही दुनिया है, हम इतनी सारी लैंग्वेजेस हैं हमारे पास लेकिन हमारे दुख दर्द बहुत सेम है, हम किसी न किसी इमोशन से एक दूसरे को कनेक्ट कर पाते हैं। और फिल्मों में मुझे लग रहा है कि जैसे रंजीत फिल्म बना रहे हैं और जो सोच रहे हैं तो मुझे लगता है कि हर एक को कहने का, जैसे खुशबू जी ने भी कहा कि मौका मिलना चाहिए, और मैं जैसे कि ये एक अलग दुनिया का हम बात करते हैं वैसे ये है कि बहुत ज़्यादा लेडीज़ फिल्मों में नहीं है, औरतें फिल्मों में नहीं, यहाँ भी देखें तो लगभग बहुत कम उनकी उपस्थिति है। तो मुझे लगता है कि फिल्म एक ऐसा ज़रिया है जहाँ फिल्मों के ज़रिए हम दुनिया तो बदल नहीं सकते लेकिन एक बात रख सकते हैं और उसके ज़रिए एक डिस्कशन स्टार्ट कर सकते हैं और सोचना चाहिए कि जो भी हो रहा है जाति व्यवस्था के बारे में बात करना, खुद आपको जातिवादी समझते हैं, मतलब आप अगर जाति की बात कर रहे हो तो ऐसा समझते हैं कि आप जातिवादी हो और बात नहीं करोगे फिर भी है, जैसे कि जेंडर डिस्क्रिमिनेशन भी है, आप बात करोगे तो आप खामखा फेमिनिस्ट और एक अजीब सी औरत हो ऐसा आपको ट्रीट करेंगे लेकिन बात नहीं करेंगे तो फिर वैसे ही है सब कुछ, दुनिया बदलती नहीं है। तो मुझे लगता है कि ये बहुत अच्छा ज़रिया है, एक अच्छा मोमेंट है कि हम बात करना शुरू करना चाहिए। और मैं कल भी हम बात कर रहे थे कि हमारी बीमारी का हम बीमारी ढूंढेंगे नहीं, हम स्वीकार नहीं करेंगे कि हम बीमार हैं तब तक उस पर इलाज नहीं हो सकता, तो पहले हमको ये मान लेना चाहिए कि हम बीमार हैं, हम जातिवाद से, हम स्त्री पुरुष के डिस्क्रिमिनेशन से, धर्म से हम बीमार देश हैं, और इसको अगर हम स्वीकार कर लेंगे तभी कोई आशा है, पॉसिबिलिटीज है। என்ன சொல்றாருன்னா, அவரு அவருடைய தாய்மொழி மராட்டி ஆனால் அவரு ஹிந்தியில் பேசுறாரு, அதுங்க தமிழ்ல மொழி வரும், இப்படி நமக்கிடையே நிறைய மொழி இருக்குது, மொழியே நிறைய மொழி இருக்கிற தேசம், ஆனால் நம்முடைய வலி பரவலாம்
கிட்டத்தட்ட பொதுவானதாக இருக்குது. ஃபில்ம் வந்து அதை வந்து இன்னும் வெளிப்படுத்துறதுக்கு ஒரு பெட்டரான மீடியம். இப்போ வந்து வழக்கமாக சொல்லும்போது பெண்கள் வந்து சினிமாவில் ஒப்பீட்டு அளவில் குறைவாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ சாதி தொடர்பான விஷயங்கள்னு வரும்பொழுதும் அதை பற்றி டிஸ்கஷன் ரொம்ப குறைவாக இருக்குது. அதை வந்து அந்த டிஸ்கஷனை நம்ம இங்கே ஃபில்முங்கிற மீடியம் வழியாக நம்ம செய்யலாம். ஆனால் அங்கே சாதி குறித்து பேச தொடங்கினா, சாதி கொடுத்து பேசினாலே அவர்கள் சாதியவாதிகள் அப்படிங்கிற முத்திரை குத்துற ஒரு போக்கு இருக்குது. சேம் வந்து இப்போது பாலின சமத்துவம் குறித்து பேசும் பொழுதும், அதை யாராவது பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனே ஃபெமினிஸ்ட்னோ அல்லது ஒரு அந்த பெண்களை வந்து வேற்றுகிறவாசிகள் போலவோ ட்ரீட் பண்ணுற ஒரு போக்கு இருக்குது. ஒருவேளை பேசாமல் இருந்தாலும் சாதியாகட்டும் அல்லது பாலின ஏற்றத்தாழ்வுகளாகட்டும் அது வந்து சமூகத்தில் அப்படி தான் இருக்குது. அது வந்து நம்ம ஒரு மூமெண்ட்டாக நம்ம பேச தொடங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி அடைக்குது. இன்னொன்று வந்து ஏற்கனவே பேசுனது போல் நம்ம வந்து சாதி இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளான நோய்களால் பீடிக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம அதை ஒத்துக்கணும். நமக்கு வந்து இந்த நோய் இருக்குதுன்னு ஒத்துக்கிட்டால் தான் நோயை தீர்க்கிறதுக்கான வழியை கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்ம நோயிட்டுருக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். முஜு லக்தா கி கோய் பி சீஸ் ஜெசே கி ஜாத்தி ஹோ இஸ் பே கோய் மத்லப் கமெண்ட் கர்னே கி பாத் நீ ஆர் உஸ்கா டர் ரக்னே கி பி பாத் நீ ஏக் நார்மல் ஏக் ஃபேக்ட் ஹே ஜோ பஹத் புரா ஹே வோ மாநே கி பாத் ஹே கோய் ஆப் ஃபலானே ஜாத்தி கே ஹோ தோ பஹத் அச்சே ஹோ யா ஃபலானே ஜாத்தி சே தோ புரே ஹோ ஐசா குச் ஹோதா நீ ஆர் லேகின் உஸ்கா கேதே நா கி உஸ்கி டிஸ்கஸ் கர்னா சாஹியே சர்ச்சா கர்னா சாஹியே ஆர் ஷாயத் யே சப் ஃபில்மே கல் மேனே மாரி கி பி ஃபில்ம் லிகி தோ வீ பாத் ஷாயத் யே பி ரக் ரஹே தோ முஜே ஆஜ் குஷி ஹோ ரஹீ கி மே பஹலி பார் சென்னை ஆகே ஆப் சப்கே சாத் ஷாமில் ஹோ ரஹா ஹூன். முஜ ஜரா அஜீப் லக் ரஹா ஹை கி மே இத்தனா வக்த் ஆப் சப்கா லே ரஹா ஹூன். ஷாயத் மே மராட்டி மே யா ஹிந்தி மே ஆப் சே பாத் கர் பாதா, ஆப் சமஜ் பாதே தோ தோடா முஜே பி அச்சா லக்தா, தோடா கான்ஃபிடன்ஸ் ஆதா. லேகின் ஆப்கோ பரேஷான் நீ கர்னா சாத்தா ஜாதா. மே சப் ஆப்கோ பஹத் ஜாதா சுப்காமனாயே தேனா சாத்தா ஹூன். ஆப் யே ஜோ லைப்ரரி ஹே மே ஹர் பார் போல்தா ஹூன், அகர் ஆப்கோ கிசி சே துஷ்மனி கர்னி ஹே தோ உன்கோ கிதாபோ சே தூர் ரக்கோ, தூசரா குச் கர்னே கி ஜரூரத் நீ ஹே. तो जो लोग जो एक जो भी बंदा आपको किताबें पढ़ने की बात कर रहा है तो मैं समझता हूँ कि वो आपका दोस्त है और दोस्त की बात तुरंत मार लेनी चाहिए और पढ़ लेना चाहिए और आगे बढ़ना चाहिए. तो आपको बहुत सारी शुभकामनाएँ और आपको रंजीत मारी खुशबू जी राम आपके साथ यहाँ आज का दिन मैं उपस्थित होकर बहुत खुश हूँ. थैंक यू सो मच. थैंक यू. கடைசியாக என்ன சொன்னாருன்னா, சாதி அப்படிங்கிறத குறித்து நம்ம வந்து பெருமைப்படவோ அல்லது அதை மறைக்கிறதோ தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்ததுனால அவங்க உயர்வானவர்களும், ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற நினைப்போ அது வந்து தவறானது. அது குறித்த டிஸ்கஷன் நடக்குது. இப்போ மாரியோட படம் பார்த்தேன், அவருடைய படம் கிட்டத்தட்ட அதே வகையான டிஸ்கஷன் தான் அது கிளப்பியிருக்குது அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சியை தருது. ஐயோ என்ன சொன்னார் அப்புறம் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு யாராவது எதிரி இருக்கிறாங்க, அவங்க நீங்கள் பழி வாங்கணும் வஞ்சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள வந்து புத்தகத்தை விட்டு விலக்கி வைங்க. அது வந்து ஒரு நல்ல ஃபார்ம் ஆஃப் ரிவெஞ்சாக இருக்கும் அல்லது அவங்களுக்கு பகை பாராட்டுவதற்கான ஒரு நல்ல வழி அப்படின்னு சொல்கிறாரு. யாராவது உங்களுக்கு புத்தகம் வாசிக்கிறத குறித்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க உங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு அறிஞ்சுக்கோங்க.